இது திருத்துறைப்பூண்டி சைடு பார்க்குறீங்களா? கிரே ஒயிட் கிச்சன் பாக்ஸ் இது அங்கங்கே விட்டு விட்டாக போட்டிருக்கோம் பாக்ஸை. ஏன்னா கண்டினியூவாக போட முடியாது, இங்கே ஜன்னல் இருக்குது, சிம்னிக்கிட்டையும் ஜன்னல் கொடுக்குறாங்க. இந்த ஹோஸை இப்போ ஓட்டை போட்டு உள்ளே தள்ளணும். அதே மாதிரி கல்லு இந்த கவுண்டர் டாப்பு கிரானைட் வந்து பார்டர் மாதிரி இவ்வளோ பெருசு ஒட்டியிருக்காங்க. இவ்வளோ பெருசுலாம் தேவையே கிடையாது. நீங்கள் மேலால் வச்சு 1 இன்ச்சோ ப்ளைவுட் ஒர்க்காக இருந்தால் 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு விட்டுக்குங்க. பிவிசியில் பண்ணுறதா இருந்தால் 2 இன்ச்சு விட்டுக்குங்க. இதான் கணக்கு. அந்த அளவுக்கு விடுங்க. இப்படி மட்டமாக வச்சிங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது ஆல்டர்னேட்டு தான் பண்ணணும். அதுமாதிரி ஹோல்ஸுக்கு ஓட்ட போடாமல் விட்ருக்காங்க. எப்போதுமே கேஸுக்கு சிலிண்டரோட ஹோல்ஸ் போடுறதுக்கு, கேஸோட ஹோல்ஸ் போடுறதுக்கு எப்போதுமே மறந்துடாமல் ஹோல்ஸ் போட்டுருங்க. கிரானைட் போடும்போதே போட்டு அதில் ஒரு பிளாஸ்டிக் டியூபை சொருவினீங்கனாலே அது கலவையில் மறையாமல் இருக்கும். எப்போதுமே மறந்துடாமல் போட்டுருங்க. எப்போ வேணாலும் நம்ம பண்ணலாம் இல்லையா? கீழே ஒயிட் கிரே பாலிவுட் மெட்டீரியல். இது பிவிசி தான், யூபிவிசி கிடையாது. யூபிவிசினா உங்களுக்கு இந்த பார்டரே வராது. இந்த செக்ஷன் பார்டர்லாம் வரவே வராது யூபிவிசியில். வெறும் ப்ளைனாகவே இருக்கும். இந்த மாதிரி ஸ்க்ரூலாம் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதில் ஸ்க்ரூலாம் தெரியாது. வெறும் ப்ளைவுட்டில் பண்ண மாதிரி இருக்கும். யூபிவிசியில் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல பியூரிஃபை மாட்டிருக்காங்க. அதான் அந்த பாக்ஸை சேர்த்தே போடலை. கலர் ஆனால் சூப்பரான கலர். கட்லரி வைக்கிறதுக்கு, லைட் வைக்கிறதுக்கு.